சரணம் சரணம் சரவண பவ ஓம். சரணம் சரணம் சண்முகா சரணம். முருக பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் எந்த ஒரு காரியத்தை தொடங்குறதுக்கு முன்னாடி பாம்பன் சுவாமிகள் எழுதிய குமாரசுவத்தில் வரக்கூடிய இந்த ஒரு வரியை பாராயணம் செய்துவிட்டு தொடங்குங்கள். கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். ஓம் ஜெய ஜெய பதையே நமோ நமக. அதாவது மிகுந்த வெற்றியுடைய தலைவனுக்கு வணக்கம். முருகன் என்றால் வெற்றி, வெற்றி என்றால் முருகன். முருகனை தொட்டவர்கள் என்றும் கெட்டு போவதில்லை. முருகன் காலடியில் சரணடைந்தவர்கள் என்றும் யார் முன்னிலையிலும் தாழ்ந்து போவதில்லை. முருகன் கூடவே இருந்து நமக்கு துணை புரிவார். உங்களுக்கு நீண்ட நாளாக ஏதாவது ஒரு காரியம் தடைபடுகிறது என்றால் இந்த ஒரு வரியை நீங்கள் பாராயணம் செய்து கொண்டே இருக்கலாம். முருகனிடம் வெற்றியை தந்து விட்டதாக நினைத்து கூறி பாராயணம் செய்ய வேண்டும். அப்பா எனக்கு வெற்றியை கொடுத்துட்ட அப்படின்னு நினச்சிட்டு இந்த ஒரு வரியை பாம்பன் சுவாமிகளையும் முருகப்பெருமானையும் நினைத்து மனதில் ஜெபம் செய்து கொண்டே இருக்க கண்டிப்பாக வெற்றி நிகழும். இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு உங்களுக்கு ஒரு எக்ஸாம்க்கே போகிறீங்க, ஒரு இன்டர்வியூக்கு போகிறீங்க, இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படிங்கும்போது அதில் உங்களுக்கு வெற்றி வேணும், உங்களுக்கு சாதகமாக முடிவு இருக்க வேண்டும், அதாவது நியாயமானதாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த ஒரு வரியை நீங்கள் முருகனை நினைச்சு வெற்றி கிடைத்து விட்டதாக, காரிய சித்தி அடைந்து விட்டதாக நினைத்து உங்களால் எத்தனை தடவை முடியுமோ அத்தனை தடவை பாராயணம் செய்துக்கிட்டே இருங்க. முருகப்பெருமானையும் பாம்பன் சுவாமிகளை நினைத்து எனக்கு வெற்றியை கொடுத்ததுக்கு நன்றி என்று கூறி ஓம் ஜெய ஜெய பதையே நமோ நமக என்று எத்தனை தடவை முடியுமோ பாராயணம் செய்யுங்கள். 108 முறை செய்வது சிறப்பு. 108 முறை செய்தால் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். ஓம் சரவணபவ மந்திரம் போல சக்தி வாய்ந்த இந்த வரியை தினமும் பாராயணம் செய்யுங்கள். நீங்கள் எந்த ஒரு காரியத்தையும் தொடங்குவதற்கு முன்பாக இந்த வெற்றியை கூறிவிட்டு இந்த ஒரு வரியை கூறிவிட்டு வெற்றி கொடுத்ததற்கு நன்றி முருகா, நன்றி முருகா என்று கூறிவிட்டு நீங்கள் காரியத்தை தொடங்குங்கள். கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். இது சத்தியமான உண்மை. ஓம் ஜெய ஜெய பதையே நமோ நமக. மிகுந்த வெற்றியுடைய தலைவனுக்கு வணக்கம். முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா.